ஓம் சாய்ராம். இன்னைக்கு நம்ம சாய் சச்சரித்திரத்துடைய அத்தியாயம் 6ல் ஸ்ரீராமநவமி திருவிழாவை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோன்னா, அவங்க இந்த திருவிழாவை நடத்துறதுக்கான அனுமதியை வாங்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, பாபா அனுமதிப்பாரா இல்லையான்னு. இப்போ அதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம். இவங்க சதைவாதால் என்ன நடந்து கொண்டு இருக்குது அப்படின்ட்டு பாபா கேட்ட உடனேயே இவர் பீஷ்மாவை பார்த்து கேட்குறாரு, என்ன சொல்கிறார் அவர் அப்படின்ட்டு. ஸ்ரீராமநவமி திருவிழா கொண்டாடுறதுனுடைய கருத்தை பற்றி சொல்லிட்டு பாபா பர்மிஷன் கொடுக்கும்படி கேட்குறாரு. அப்போ பாபா என்ன சொல்கிறாரு, உடனே ஆன் த ஸ்பாட் அனுமதி கொடுத்துட்டார். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லோரும் ஸ்ரீராமநவமி திருவிழாவை நம்ம கொண்டாடலாம் அப்படின்ட்டு, ஜெயந்தி விழாவை கொண்டாடலான்னு எல்லா ஏற்பாடுகளும் தடபுடலாக நடக்க ஆரம்பிச்சுது. உடனே அடுத்த நாளே மசூதியை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணினாங்க. ஃபுல் டெக்கோர்